வீட்டில் இருந்தபடியே நீங்களே ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணணுமா? ஆமாங்க. ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுறதுக்கு என்னென்ன காம்பனன்ட் மேஜராக தேவைப்படும்? கேபினெட், பேஸ்டபிள் போர்டு, பவர் ஆம்ப் போர்டு, பவர் சப்ளை போர்டு, இது போக டிரான்ஸ்ஃபார்ம், ப்ளூடூத் மாடுலர் மற்றும் சில சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ்லாம் தேவைப்படும். இந்த காம்பனன்ட்ஸை வச்சு எப்படி நம்ம ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிருக்கோம். இதுக்கு என்னென்ன காம்பனன்ட்லாம் தேவை, அந்த காம்பனன்ட் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, அதை எப்படி நம்ம கனெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில் வீடியோவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிருக்கோம். இந்த ஒரு வீடியோவை பார்த்தா போதும், நீங்கள் ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரை சிறந்த முறையில் நீங்கள் அசம்பிள் பண்ணலாம். இது மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய 5.1 ஆம்பிளிஃபையர் அசம்பிளிங் வீடியோவை பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் பற்றின வேறு ஏதோ ஒன்று வீடியோ வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள்.